நம்ம மனித உடல் தனக்குள்ள பல அதிசயங்களை கொண்டு இருக்குது. நம்ம உடல் நம்மளை தற்காத்துக்குள்ள பல யுக்திகளை கையாளுது. அதுபோல் ஒரு யுக்தி தான் இருமல். அதை பற்றி பார்ப்போம். எல்லாருக்கும் வணக்கம். நான் டாக்டர் பாலாஜி, நுரையீரல் நோய், அலர்ஜி மற்றும் தூக்கம் சம்பந்தப்பட்ட நோய்களின் சிறப்பு மருத்துவர். இருமல் என்பது ரொம்ப சாதாரணமாக நாம் எதிர்கொள்ளும் ஒரு அறிகுறி. பொதுவாக நாம் சுவாசிக்கும் போது காற்றுல இருக்கும் தூசி, எண்ணற்ற பாக்டீரியா, வைரஸ்கள் நம்ம மூக்கு வழியாக உள்ளே போகுது. அப்போது மூக்கில் இருக்கும் சிறு முடிகள் அவற்றை போக விடாமல் தடுக்கும். ஸோ மிகச்சிறிய அளவில் உள்ள தூசிகள், கிருமிகள் இந்த ஒரு வடிகட்டியை தாண்டி போக முடியாது. ட்ரக்கியான்னு சொல்லக்கூடிய அந்த பெரிய சுவாச குழாயில் லட்சக்கணக்கான மிகச்சிறிய நுண்ணிய சீலியான்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்குது. அது எப்படி இருக்குன்னா, அது ஃபுல்லாக அதோடைய 2 பக்க செவுற்றுலேயும் ஃபுல்லாக லட்சக்கணக்கான சீலியாஸ் இருக்கும். இந்த சீலியாக்களுடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெளியிலேருந்து வர தூசியோ இல்லை கிருமியோ இல்லை புகையோ ஏதாவது உள்ளார சுவாச குழாய்க்குள்ளே போச்சுன்னா தொண்டையை தாண்டி இந்த சீலியாக்கள் அது நம்ம உடலுக்கான ஒரு விஷயம் கிடையாது அப்படின்னு அதை கண்டுபிடிச்சி அது மேல் நோக்கி எல்லாத்தையும் அந்த மாதிரி மேல் நோக்கி தள்ளும்போது வரக்கூடிய ஒரு விஷயந்தான் இருமல். ஸோ இருமல்ன்றது நல்ல விஷயம். நம்ம தற்காத்து கொள்ளக்கூடிய ஒரு யுக்தி. இப்போ நாம் சரியாக தான் இருமுறோமா அப்படின்றத பார்ப்போம். அதென்ன சரியாக இருமுறது? இதை பாருங்கள் சார். என்ன தொந்தரவு? இருமலா? எப்படி வருது? இப்படி தான் சார் வருது. என்ன தொந்தரவு? இருமலா? இருமல் எவ்வளோ நாளாக இருக்குது? இருமல் ரொம்ப நாளாக இருக்குது சார். அவ்வளோ கண்டினியூவாக இருக்குது சார். இருந்துக்கினே இருக்குது சார். நடுவில் கேப்பே வரமாட்டேங்குது சார். சரி, ஏன்பா 1/4 மணி நேரமாக இங்கே தான் உட்காந்துருக்க, இது வரைக்கும் ஒரு தடவை கூட இருமல் வரவே இல்லை? அப்படியா? இருங்க சார், இதோ காட்டுறேன். இப்போ வருதா சார்? வந்துருச்சு. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இரும்பும் போது கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் கைகளை தவிர்த்துருங்க. உங்கள் கைகளில் நீங்கள் இருமுனீங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கிற கிருமிகள் கையில் பட்டு அதை நம்ம கையை அடிக்கடி கண்ணுக்கோ மூக்குக்கோ எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வரும். அதனால் இங்கே இருக்கிற கிருமிகள் இங்கே பரவறதுக்கு நிறையவே. 2வது, அப்படி கைகளில் இருமக்கூடிய சந்தர்ப்பம் வந்துச்சுன்னா கையில் ஒரு கைக்குட்டையை வச்சுக்கிட்டு அதில் நீங்கள் இருமலாம். இருமி அந்த கைக்குட்டையை எடுத்து நீங்கள் தனியாக வச்சுக்கணும். யார்கிட்டையும் கொடுக்கக்கூடாது, தனியாக துவைக்கணும். அப்படி உங்களுக்கு கைகளில் பிடிக்கலையா, ஒரு ஜன்னலோரமாக போய் யாரும் பக்கத்தில் இல்லாதவரை பார்த்துக்கிட்டு ஜன்னலோரமாக இருமலாம். இல்லை ஒரு வெட்ட வெளியில் பக்கத்தில் யாரும் இல்லாத மாதிரி பார்த்துக்கிட்டு அங்கே இருமலாம். கரெக்டான சரியான இருமும் முறை எதுன்னு பார்த்தீங்கன்னா, கைகளை இப்படி வச்சுக்கிட்டு இப்படி நம்ம இருமும் போது இந்த பகுதி கைப்பகுதி நம்ம முக்கால்வாசி நம்ம எப்பயுமே கான்டாக்டில் இருக்காது. அதாவது நம்மக்கிட்டேயும் கான்டாக்டில் இருக்காது, மற்றவங்களுக்கும் இது நேரடியான தொடர்பில் இல்லாத ஒரு பகுதியாக இருக்கும். அதனால் இதுதான் ஒரு சரியான இருமும் முறை. இதை பின்பற்றணுன்னா நம்ம மற்றவங்களுக்கு பண்ணுற ஒரு நல்ல விஷயமாக இருக்கும். ஏன்னா மற்றவங்க நம்ம முன்னாடி இருக்கிறவங்களும் நம்ம சக மனிதர்கள், அவங்கள நம்ம மரியாதையாக கண்டிப்பாக நடத்தணும். இந்த காணொலியை பார்த்ததுக்கு மிகவும் நன்றி. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.